அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் தேன்மொழி, சித்த மருத்துவர், அனுவின் சித்தாவர்மா ஹாஸ்பிட்டல், கோயம்புத்தூர்ல இருந்து பேசுறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நிறைய பேருக்கு அடிக்கடி சளி ஏன் பிடிக்குது, அவங்கெல்லாம் என்ன மாதிரியான லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் பண்ணணும் அப்படிங்கறத பத்தி நம்ம இப்ப பார்க்கலாம். யாருக்கெல்லாம் அடிக்கடி சளி பிடிக்கும் அப்படின்னா, அலர்ஜி பிரச்சனை உள்ளவங்க, அப்படி இல்லைன்னா சைனஸ் தொந்தரவு உள்ளவங்களுக்கு, அப்படி இல்லை அப்படின்னா உடல் பலகீனமா இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்க ஆரம்பிக்கும். அவங்க உடல் பலகீனமா இருக்கும் போது ஒரு கபக்குற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய பொருள்களை எடுத்தா கண்டிப்பா சளி பிடிக்க ஆரம்பிக்கும். அது மட்டுமல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவா உள்ளவங்களுக்கு கிருமிகள் மூலமாக அடிக்கடி சளி பிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இவங்க எல்லாரும் எந்த மாதிரியான ஒரு லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் பண்ணி சளி பிடிக்காம பாதுகாத்துக்கலாம் அப்படிங்கறத பத்தி நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். முதலாவது, மூக்கு மற்றும் தொண்டை பகுதிகளை நம்ம எப்பயுமே சுத்தமா கிளீனா வச்சுக்கணும். எப்படி அதை பண்ணணும் அப்படின்னா, நீங்க டெய்லி காலையில பிரஷ் பண்ணும் போதே வெது வெதுப்பான நீர்ல மூக்கு பகுதியை நல்லா கழுவணும். டெய்லி அந்த இதை நம்ம ஹேபிட்டா உருவாக்கணும். சில குழந்தைகள் சளியை வெளியில துப்ப மாட்டாங்க, அப்படியே முழுங்குற பழக்கம் கூட இருக்கும். ஸோ என்ன பண்ணணும்னா, ஒரு வெது வெதுப்பான நீர்ல மஞ்சளோ இல்லைன்னா தேன் கலந்தோ அவங்களுக்கு டெய்லி கார்கிள் பண்ற பழக்கத்தை பழகி கொடுக்கணும். ஸோ நம்ம டெய்லி இந்த ரெண்டு ஹேபிட்டையுமே பழக்கத்துல கொண்டு வந்தோம்னாலே இன்ஃபெக்ஷன்ஸ் அதை தாண்டி உள்ள போறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. அடுத்ததா சிறுநீர், மலம், இந்த ரெண்டையுமே எப்பயுமே அடக்கி வைக்க கூடாது. குழந்தைகளாகட்டும் அவங்க கிட்ட பேரண்ட்ஸ் கண்டிப்பா கேட்டு தெரிஞ்சுக்கணும். டெய்லி அவங்க மோஷன் கரெக்டா போறாங்களா அப்படின்னு நம்ம செக் பண்ணிக்கணும். ஏன்னா ரெண்டும் கரெக்டா இருந்தாதான் உடல்ல கழிவுகள் எந்த விதத்திலையும் சேராது, செரிமான உறுப்புகளும் நல்லபடியா இயங்க ஆரம்பிக்கும். நம்ம சாப்பிடுற உணவு பொருள்கள்ல உள்ள சத்து நம்ம உடம்புல சேரும். அடுத்ததா அதிக நேரம் இரவுல கண் விழிக்க கூடாது. நல்ல உறக்கம் தேவை. குறைந்தது ஒரு 6 to 7 மணி நேரமாவது கண்டிப்பா தூங்கணும். நம்ம தூங்கும் போதுதான் நம்மளோட இம்யூன் சிஸ்டம் சிறப்பா செயல்பட ஆரம்பிக்கும். அடுத்ததா, அடிக்கடி பட்டினி இருத்தல் கூடாது. அடிக்கடி ஃபுட்டை ஸ்கிப் பண்றது, ஸ்கூலுக்கு போற குழந்தைங்க காலை உணவை ஸ்கிப் பண்றது, இல்லைன்னா இரவு உணவை ஸ்கிப் பண்றது, இந்த மாதிரி பட்டினியோட அவங்க இருக்க கூடாது. உடல் வன்மை குறைய ஆரம்பிக்கும். ஸோ எந்த காரணத்தை கொண்டும் ஃபுட்டை ஸ்கிப் பண்ணக்கூடாது. நம்ம எடுத்துக்கக்கூடிய உணவு ரொம்பவுமே ஒரு சத்தான உணவா நம்ம எடுத்துக்கணும். இப்போ நம்ம உடல் வன்மையை குறைக்கிற மாதிரி நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே பண்ணக்கூடாது. அதாவது வெயில்ல அதிக நேரம் விளையாடிட்டு உடனே ஒரு குளிர்ந்த நீரை குடிக்கிறது, அப்படி இல்லைன்னா வெயில்ல அதிக நேரம் நம்ம வேலை பார்த்துட்டு உடனே குளிர்ந்த நீர்ல தலை குளிக்கிறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்ம கண்டிப்பா அவாய்ட் பண்ணணும். அடுத்ததா, இப்ப எடுத்துக்கக்கூடிய உணவு கபத்தை பேலன்ஸ் பண்ற மாதிரி இருக்கணும். அதிகபட்சமான கபத்தை இன்க்ரீஸ் பண்ற மாதிரி இருக்கக்கூடாது. நீங்க கிளைமேட் சேஞ்ச் ஆகுது, ஒரு வெயில் காலம்ல இருந்து நீங்க ஒரு குளிர்காலத்துக்கோ இல்ல மழைக்காலத்துக்கோ போறீங்கன்னா உங்களோட உணவுல அதற்கேற்ற மாதிரி மாற்றங்கள் பண்ணணும். பால் அதிகமா எடுக்காம அதற்கு பதிலா நம்ம சூப் மாதிரி மஞ்சள், மிளகு, பூண்டு சேர்த்தோ அல்லது ஜிஞ்சர் டீ இல்லைன்னா மல்லி காஃபி போன்றவற்றையோ நம்ம உணவுல அடிக்கடி நம்ம சேர்த்துக்கிட்டே வரணும். இது மட்டும் இல்லாம நம்ம கண்டிப்பா மூச்சு பயிற்சி அப்படிங்கிற பிராணாயாமத்தை நம்ம டெய்லி பிராக்டிஸ் பண்ணணும். குழந்தைகளுக்கும் அவங்க சிறு வயதிலேயே அதை நம்ம பிராக்டிஸ் பண்ணும்போது அவங்களோட லங்ஸ் நல்லா ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிக்கும். நுரையீரல் பலமடைய ஆரம்பிக்கும். நம்ம உடம்புக்கு தேவையான பிராண சக்தி நமக்கு கிடைச்சிட்டே இருக்கும். ஸோ நம்ம உடம்பே எந்த விதமான இன்ஃபெக்ஷனையும் எதிர்த்து போராடுற அளவுக்கு மாற ஆரம்பிச்சிடும். ஸோ சளி அடிக்கடி பிடிக்கிறவங்க கண்டிப்பா ஒரு நல்ல சத்தான உணவு, அதுக்கப்புறம் மூச்சு பயிற்சி, இது ரெண்டையும் அவங்க கவனமா ஃபாலோ பண்ணாலே அவங்களுக்கு வரக்கூடிய தொந்தரவுகள்ல இருந்து அவங்க எளிதில் தப்பிக்கலாம். அடுத்ததா, அதையும் மீறி அவங்களுக்கு அதிகபட்சமான சளி பிடிச்சு சளி வெளிவர முடியாம இருந்தது அப்படின்னா மருந்துகள் மூலமாக அதை நம்ம எளிமையாவே குணப்படுத்த முடியும். ஆஸ்துமா, வீசிங், சைனசைட்டிஸ் போன்ற கம்ப்ளைண்ட்களுக்கு சித்த மருத்துவத்துல எளிமையான மருந்துகள் இருக்கு.
அதன் மூலமா கண்டிப்பா சரி பண்ண முடியும். இதுக்கு என்னென்ன மாதிரியான உணவுகள் எடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.